welcome to my channel Mom of the Area. நம்ம இன்னைக்கு பேபிஸ்க்கு ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். 7 months பேபிஸ்லேருந்து இது நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். இதுக்கு நான் வந்து ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் 2 மிளகு, ஒரு பூண்டு, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு பிஞ்ச் பெருங்காயத்தூளும் மஞ்சள் தூளும் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு போட்டுட்டு ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற ரசம் மிக்ஸ்சரை இதில் ஊற்ற போகிறோம். பயங்கர கலர்ஃபுல்லாக இருக்குது. இதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது நல்லா கொதித்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். அந்த ஓரமாக அந்த மாதிரி கொதிக்கும் போது ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான ரசம் ஃபார் பேபிஸ் ரெடி ஆயாச்சு. இப்போ இதை ரைஸ்லேயும் நீங்கள் போட்டு கொடுக்கலாம், இல்லை இட்லி தோசையோடு கூட நீங்கள் போட்டு கொடுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நான் வந்து நம்மளோட ஒயிட் ரைஸ் எடுத்து நல்லா மேஷ் பண்ணிக்கிறேன். மேஷ் பண்ணிவிட்டு இதில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிற ரசம் இதில் ஆட் பண்ண போகிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பேபிக்கு ஃபீட் பண்ணிடலாம். அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சாப்பிட்டுட்டா. எப்போவுமே லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் மிச்சம் வச்சுருவான். அந்த ரசமில் உள்ள அந்த தக்காளியோட புளிப்பு, அந்த மிளகோட அந்த மைல்டான ஸ்பைஸ் எல்லாம் சேர்ந்து அவளுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்திருக்கும் போல் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டா. கண்டிப்பாக உங்கள் பேபிஸ்க்கு கோல்ட் டைமுன்னு இல்லை, மற்ற டைமுமே வந்து வீக்லி ட்வைஸ் ரசம் கொடுங்க. டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.